ஹாய் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் ஹோம்மேட் டிப்ஸ். இன்றைக்கி சூப்பரான ஹெல்த்தியான சுண்டல் ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் சுண்டலை 8 hours ஊற வச்சு எடுத்திருக்கேன். குக்கரில் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். குக்கர் மூடி வச்சு 4 விசில் வந்ததுக்கப்புறம் இறக்கிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். பொரிஞ்சிருச்சு. நான் இஞ்சி ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை, வெங்காயம் பொன்னிறமாக வணங்கட்டும். வெங்காயம் வணங்கிடுச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கோம். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. 1/2 ஸ்பூன் மஞ்சள்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், நல்லா வணங்கி வந்துடுச்சு. சுண்டல் ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஸ்மெல் வர்றது நமக்கு தெரியும். அப்போ சுண்டல் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, அடி பிடிக்க விடாமல் நல்லா கலரி விட்டுக்கலாம். ஓகே, சுண்டலில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். சுண்டலில் புரத சத்து இருக்குது. சுண்டலில் நார்ச்சத்து இருக்குது. இதில் நார்ச்சத்து இருக்கிறனால செரிமான பிரச்சனை இருக்காது. செரிமான பிரச்சனை இருக்கவங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும். சுண்டலில் ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. சுண்டலில் மெக்னீஷியம் இருக்கும். இது எலும்பு, தசை, தோல், ரத்தத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சுண்டலில் ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால மார்பக புற்றுநோயில் வராது. சுகர் இருக்கவங்க சாப்பிட்டா ரொம்ப நல்லது. சுகரை கண்ட்ரோலாக வச்சுக்கும். சுண்டலில் கொழுப்பு குறைவாக இருக்குது. இதில் விட்டமின்ஸ் இருக்குது, கனிமம் இருக்குது. கொலஸ்ட்ரால் குறைவாக இருக்கிறதுனால மாரடைப்பெல்லாம் தடுக்கலாம். இதில் இரும்பு சத்து இருக்கிறதுனால இரத்த சோகையை தடுக்கலாம். உடம்பு சீராக வச்சுக்கும். மலச்சிக்கல் இருக்கவங்க இது சாப்பிட்டா சரியாகும். ஓகே, நான் கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டேன். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய் காய்ஸ், see you.